அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் ஒரு 5 ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 ஏக்கர் தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஒரு 4லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேருந்து தனி வழி உள்ளே போகிறது, நமக்கு தனி வழி ஒரு 20 அடி ரோட் தடமாக இருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங், நல்ல வாஸ்துக்கு இருக்குங்க பூமி. நல்ல வடக்கு சரிவான பூமி, ஜல முனையில் கிணறுன்னு நல்ல வாஸ்துக்கு இருக்குது. நல்ல செம்மண் பூமி. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஒரு 20லேருந்து 25 வயசு தென்னை மரங்க தான். நல்ல ஈல்டில் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நல்ல ஈல்டில் இருக்கிற தென்னை மரங்க தான். பூமி வந்து நல்ல ஸ்கொயராக இருக்குங்க. 5 ஏக்கருமே நல்லா வடக்க சரிவாக நல்லா ஸ்கொயராக இருக்கும். சப்பு தனியாக இருக்குதுங்க. சப்பில் வந்து நல்ல தண்ணி. போர் வந்து ஒரு 600 அடி போரு. வாட்டர் சோர்ஸுக்கும் உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு பக்கமாக தான் லேண்ட் அமைஞ்சிருக்குது. அதனால் உங்களுக்கு மழையாகட்டும் தண்ணி சௌகரியம் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. தோப்பு வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாலையும் அமைஞ்சிருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து உங்களுக்கு ரொம்ப பக்கங்காட்டி ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெர் ஏக்கர் 70 lakhs கேட்குறாங்க. 70 லட்சம் ரூபா கேட்குறாங்க. கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். நல்ல பராமரிப்பு இருக்கிற தோப்பு தான். உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. என்ஹெச்லேருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 3.5 கிலோமீட்டர் தான் வருங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு, என்ஹெச்லேருந்து ஒரு 3லேருந்து 3.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து தனி வழி. ரொம்ப சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு உடனே இன்கம் கிடைக்கக்கூடிய பூமி. பராமரிப்பு நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமி இல்லாமல் இன்னொரு 2 ஏக்கர் 2.25 ஏக்கர் எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.